ஆட்டிடியூட். இது என்னடா புதுசா இருக்குங்கிற மாதிரி. பிரியாணி கிரில் மட்டும் தான் நீங்க 1+1 ஆஃபர் கொடுத்து பாத்து இதெல்லாம் கெட்டு போகாம இருக்க வப்போம்ல ஃப்ரிட்ஜ், அதே ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீங்கறாங்க. எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா? இதுக்கே வாயை பொளந்துறாதீங்க. இதை விட மொரட்ட ஆஃபர்லாம் இருக்கு, அதெல்லாம் கிளைமேக்ஸ்ல சொல்றேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஃப்ரிட்ஜே ஃப்ரீன்னு உடனே வண்டி எடுங்கடா அப்படின்னு நம்ம கோபிச்செட்டி பாளையத்துல இருக்க ஜெகன் மெட்டல் மார்ட்டுக்கு தான் வந்தோம். அந்த 1+1 ஃப்ரிட்ஜ் இதானான்னு கேட்டதுக்கு அது ஒன் டே ஆஃபர்றாங்க. நீ வர்ற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களா? ஆத்தி இவங்களை நம்பி கமிட்மெண்ட் வேற கொடுத்துட்டேனே. அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். கடல் மாதிரி கடை வச்சுக்கிட்டு ஆஃபர் இல்லைன்னு சொல்றீங்க. வர புரட்டாசி 6ஆம் தேதி சனிக்கிழமை, அதாங்க செப்டம்பர் 23 புரட்டி போடும் புரட்டாசி ஆஃபர்னு ஒன்று கொடுக்குறோம். அது வேணா ட்ரை பண்ணி பாருங்க. அன்னைக்கு காலையில 10 மணில இருந்து 8 மணி வரைக்கும் ரீபோசன் பாப்பீஸ்ல பெட், மிக்ஸி, கேஸ் ஸ்டவ், கிரைண்டர், குக்கர், யாரா பிராண்ட்ல டிவி, சேர், பக்கெட், அது மட்டும் இல்ல நான்ஸ்டிக்ல தவா, பனையாரக்கல், ஃப்ரை பேன், ஆப்போசிட்னு இதுவும் இன்க்ளூட். இதுல நீங்க ஒன்னு எடுத்தீங்கன்னா இன்னொன்னு அப்படியே ஃப்ரீ. ஆஃபர் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தான், அடுத்த நாள் போய் கடவாசல சண்டை வலி. எவ்வளவு பெரிய மேட்டர் சொன்ன நம்ம சேனலுக்கு மறக்காம ஒரு ஃபாலோ போட்டுருங்க. கட் பண்றதுக்கு முன்னாடி கத்தி சொல்லுவே அத சொல்லு. வண்டியை எடுங்க.